தமிழகத்தில் புதியதாக காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையால் மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் மழை பெய்யும். யார் தெரியுமாடா நானு? யாரும் தெரியாம பேசிக்கிறீங்க நீ. வங்கக்கடலில் உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு நிலைடா நானு. ஓரமா நின்னுட்டு போறேன். என்ன பண்ண? எவ்வளவு பெரிய தாழ்வு நிலை, கனமழை வரும். எவ்வளவு கணம்? எம்புட்டு கணம் சொல்லு. ஆமாடியா தம்பி, கழுத்துல தண்ணியில முக்கி விட்டு போயிருவேன் பாத்துக்க. என்ன பெரிய முக்கி விட்டு போயிருவா, கிக்கி விட்டு போயிருவானே. இல்ல நாங்க ரெண்டு பேர் தான் போயிட்டு இருக்கோம். போ. எங்கடா போயிட்டு நீ? இவ்வளவு வேலைக்கு போயிட்டு இருக்கேன். வேலைக்கு மழை பெய்யுது, வேலைக்கு போயிட்டு நீ. Dress நனைஞ்சு போனா என்ன பண்ணுவ? உள்ள செட் வச்சிருக்கேன் நானு. மாத்திப்பேன் நானு. 5 வருஷத்துல ட்ரெயின் ஆயிட்டீங்களா? ட்ரெயின் ஆயிட்டேன் நானு. சட்டி நனைஞ்சா என்ன பண்ணுவ? போட்டா தானே. அட்டா பாவியா, எவ்வளவு சட்டியே போறது இல்லையா?